सांगने देखिपे आम तमिलनाडु गोटे फुल दुकान आसी पहुँची सारी फुल बिक्री करूँ भाव बिक्री कर चलते देखा आम पेर है माँ पेर गमकुल सर இல்லை குடிச்சானா என்ன வயிறு இப்படி இருக்கும் நல்லா இருக்குமா நல்லா இருக்கும் சுகர் எல்லாம் பாய் புரியுமா உடம்புக்கு ரொம்ப நல்லது உடம்பு நல்லா காலைல வெறும் சாப்பிட்டா ரொம்ப நல்லது வயித்து புண்ணு எல்லாம் ஆறிடுங்களா சரி ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு ரொம்ப நல்லது இட்லி தோசை பூரி சப்பாத்தி அதோட இது ரொம்ப நல்லது टेस्टी केमती लागत पीकी टेस्टी आमा कुछ काम की मां நம்ம ஊர் அந்த காலத்து உணவு தாத்தா பாட்டி அது உணவு அந்த காலத்துல இதான் சாப்பாடு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே இதான் சாப்பாடு நைட் ஆக்கி வச்சு இவ்வளவு உருண்டை போட்டு சாப்பிட்டு வேலைக்கு போனா மறுபடியும் நைட் தான் அன்னைக்கு சாப்பிட்ட உணவு தான் இன்னைக்கு நல்லா இருக்காங்க நாம இன்னைக்கு சோறு பூரி நூடுல்ஸ் சிக்கன் ரைஸ் மட்டன் ரைஸ் 4 ரைஸ் தான் 45 அவ்வளவுதான் அன்னைக்கு சாப்பிட்டவங்க 100 வயசு 110 வயசு நல்லா இருக்காங்க கம்பு ராகி சோளம் இதெல்லாம் ரொம்ப நல்லது நீ சொல்றது கரெக்டா அதுதான் இப்போ இது மாதிரி அக்கா 10 வயசு வரைக்கும் எங்க வீட்டுல இருந்தான் 10 வயசுக்கு மேல அக்கா 5வது படிச்சுட்டு வேலைக்கு போய் தான் நாங்க நல்ல சோறை சாப்பிட்டோம் அது வரை கம்பு தான் டெய்லி 3 வாட்டி கம்பு சாயங்காலம் குட்டி சாப்பாடு செஞ்சு வச்சு இன்னைக்கு சாயங்காலம் சாப்பாடு செஞ்சா நாளைக்கு சாயங்காலம் செய்வோம் அது வரைக்கும் தான் ஏதாச்சும் குழம்பு தக்காளி குழம்பு கருவாட்டு குழம்பு கத்திரி வேலை மிளகாட்டு குழம்பு வச்சுட்டா இன்னைக்கு செஞ்சா நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் அது அம்மாவோட நாளைக்கு சாயங்காலம் செய்வோம் சரி ஆனால் அது கொஞ்சம் நல்லா இப்படி மேல் தூத்து விட்டுமா அங்கே வந்து देखी पारु आना स्कूल ये तमिलनाडु बहुत फेमस है भाई अंत मोर इलेगा मोर कुछ जानती नहीं संग मैंने ये देखी पारे दही हाँ तमिलनाडु मोर को जाए बहुत बढ़िया टेस्ट भी लगे पेट पे भल आका जहाँ कहले कि आपको पीले गैस्ट्रिक प्रोब्लेम भी किसी बाहर 30 वर्ष पूर्व बहुत माने 30 वर्ष पूर्व सब लोक मैंने ये खाई कम करूँ से क्या गैस्ट्रिक मैस्ट्रिक किसी बाहर एवं डेट सब तेल मसला खाऊँ से आम तमिल से सब कहते ये खाइले देह भल रहा भल सुस्थ रोचे बाय बाय।